கௌரத்விஷே நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. மோகம் கரோதி வசாலம் பங்கும் வங்கேதே கிரீம் யத் கிருபா தம்ஹம் அந்தே ஸ்ரீகுரும் தீன தாரணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைதன்ய ஈஸ்வரம் நம பங்கஜ நாபாய நமக. பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜங்கிரியே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தநாயச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரினே நீர் விசேஷ சூன்யவாதி பாசத்திய தேசதாரினே. நாராயணம் நமஸ்கிருத்திய நரம் சைவம் நரோத்மம் தேவியும் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதிரேத். ஷண்வதாய் சஸ்வ ததஸ் கிருஷ்ணாய புண்ணியஸ்ரவண கீர்த்தக ஹர்ஸ்தந்தக ஸ்தோஹை அப்ராணி விதுனோதி சிஷ்ரு சதாம் நஷ்டப்பிராயஷ்வத்ஷி நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஷ்டிகி. பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபம் பக்தவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. நம்ம get into the class session. இப்போவும் கேட்குற ஃபர்ஸ்ட் கேள்வி, நம்ம போன செஷன்ல என்ன பார்த்தோம்னு சொல்ல முடியுமா? A few points. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ரெண்டு பத்தியும் செயலை தடுக்கவும் சொல்றீங்க, அப்புறம் பக்தி பற்றியும் சொல்றீங்க. இது ரெண்டுல எது நன்மை தருவது அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க பிரபுஜி. அதுக்கு நீங்க செயலை தடுக்கிறத விட பக்தி தோன்றல் செயல்படுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்றாங்க பிரபுஜி. கிருஷ்ண சொல்றாங்க, எவனொருத்தவன் அந்த கர்ம யுகத்துல, அதாவது வெறுப்புனா அற்றவனாக இருக்கிறானோ அவனையே அந்த இருமை அப்பதான் பௌதிகமாக விழுப்பட்டு முழுமையா முக்தி அடைகிறான். விருப்பு வெறுப்பு இருக்கிற வரைக்கும் அவன் திருப்பி பந்தத்துல தான் இருப்பான் அப்படி சொல்றாங்க பிரபுஜி. பக்தி தோன்றதை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்றாங்க பிரபுஜி. பக்தி தோன்றதை செய்வதுன்னா சமநிலையை காண்கிறான் அப்படி சொல்றாங்க பிரபுஜி. அஞ்சாவது ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி, வேற நீங்க பாயிண்ட்ஸ் ஆட் பண்ண விரும்புறீங்களா? போன செஷன்ல வேற. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ண பக்தனுடைய உண்மையான நிலை என்னன்னா, அவன் எப்போதும் கிருஷ்ணனுடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளான். 5:10 பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணித்தோன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லை, அது போல பாவ விளைவு, அதாவது நாம கிருஷ்ணருக்காக தொண்டு செய்யும் போது
அது நம்ம கர்ம வினைகள் செயல்களை கிருஷ்ணருக்காக கிருஷ்ண உணர்வில் விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சு அந்த பலன்களை நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்தோம்னா நம்மள பாவ புண்ணியங்கள் தீண்டாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, குட் பாயிண்ட். பிரக்மணி கிருஷ்ண உணர்வு அப்படின்ற மாதிரி. ஓகே, உடல் இறைவனால் அளிக்கப்பட்ட பரிசு. எனவே உடலை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்ய அப்படின்ற மாதிரி. அப்புறம் யோகிகள், பற்றுதலை துறந்தவர்கள். யார் அந்த யோகிகள் பார்த்தீங்கன்னா, உடல், மனம், அறிவு, சொற்கள் மூலம் கிருஷ்ண உணர்வில் செயல்பட வேண்டும். வாழ்க்கை, செல்வம் என அனைத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துகிறான் இந்த யோகிகள்லாம். அவர்கள் உடனடியாக கிருஷ்ண உணர்வில் இணைந்தவராகிறார்கள். அவர்களுக்கு அகங்காரம் என்பது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் பிரபுஜி, ஒரு பக்தரோட மனநிலை அந்த 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்க சொன்னீங்க. புல்லை காட்டிலும் பணிவா இருக்கணும், மரத்தை காட்டிலும் பொறுமையா இருக்கணும், டாலரேட் பண்ணிட்டு இருக்கணும், அகங்காரம் இல்லாம இருக்கணும், மத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இந்த பாயிண்ட் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது எதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தோம் நம்ம? சிக்ஷாஷ்டகம்ல இருந்து 3rd ஸ்லோகம் சொன்னீங்க பிரபுஜி. கரெக்ட். ஓகே, குட். ஃபைன். இப்போ நம்ம இன்னைக்கு 13வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அது பண்ணலாம். ப்ரேயர் சொல்லிட்டு அது ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் रूपकथामह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपक्षाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते ससंसति देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம 5th சாப்டர்ல 13th ஸ்லோகம் இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். ஓகே, யார் படிக்கிறீங்க இன்னைக்கு? நான் படிக்கிறேன் குருஜி. ஓகே, படிங்க. 13வது தான். 13th தானே? ஆமாமா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாணி மனசா ஷன்யஸ்யதே சூகம் பஷி நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன் ந காரயான். இது படிங்க நீங்க. டிரான்ஸ்லேஷன். உடலை உடைய ஒரு ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதீக உடலில் இன்பமாக வசிக்கின்றான். பொருளுரை: உடலை அடைந்த ஆத்மா 9 கதவுகளை கொண்ட நகரில் வசிக்கின்றான். உடல் என்னும் நகரத்தின் செயல்கள் அதன் குறிப்பிட்ட இயற்கை குணங்களால் தாமாகவே நடத்தப்படுகின்றன. ஆத்மா உடலின் நிபந்தனைகளுக்கு
உட்பட்டுள்ள போதிலும் அவன் விரும்பினால் அந்த நியதிகளுக்கு அப்பாற்பட்டு விளங்க முடியும். தனது உயர் இயற்கையை மறைந்திருப்பதால் மட்டுமே அவன் தன்னை பௌதீக உடலாக எண்ணி துன்பங்களுக்கு ஆளாகின்றான். கிருஷ்ண உணர்வின் மூலம் அவன் தனது உண்மை நிலையை புதுப்பித்து உடல் என்னும் சிறையிலிருந்து வெளிவர இயலும். எனவே கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவுடன் உடல் சார்ந்த செயல்களில் இருந்து ஒருவன் முழுமையாக விடுபடுகின்றான். அவனுடைய எண்ணங்கள் மாற்றப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் கூடிய வாழ்வில் 9 வாயில்கள் கொண்ட நகரில் இன்பமாக வாழ்கிறான். 9 வாயில்கள் பின்வருமாறு விளக்கப்படுகின்றன. நவத்யாரே புரே தேஹி அம்சோ சேயதேவ் பஹிஹ வஷி சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்தா வரஷ்ய சரஸ்யச. உயிர்வாழியின் உடலில் வாழும் பரம புருஷ பகவான் பிரபஞ்சம் எங்கினும் உள்ள உயிர்வாழிகளை கட்டுப்படுத்துபவர். உடல் 9 வாயில்களை, 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், 1 வாய், மலவாய், பாலுறுப்பு ஆகியவற்றை உடையது. கட்டுண்ட நிலையில் உள்ள உயிர்வாழி தன்னை உடலுடன் அடையாளம் காண்கிறான். ஆனால் அவன் தனக்குள் இருக்கும் இறைவனுடன் தன்னை அடையாளம் காணும் போது உடலினுள் உள்ள போதிலும் இறைவனை போல சுதந்திரமானவன் ஆகின்றான். ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் 3.18. எனவே கிருஷ்ண உணர்வினன் ஜட உடலில் அகச்செயல்கள் புறச்செயல்கள் இரண்டிலிருந்தும் விடுதலை பெற்றவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ உடலை உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் பொழுது செய்யாமலும் ஆகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் அப்படின்னா பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கிறான். ஸோ இந்த 9 கதவுகளை கொண்ட நகர்ல எப்படி உயிர் வாழி இன்பமாக வசிக்கிறான் அப்படின்ட்டு விளக்குகிறாங்க. ஸோ இந்த 9 கதவுகளை கொண்ட நகர் இல்ல, இந்த 9 கதவு அப்படின்னா என்ன? நம்ம உடல் பிரபுஜி. கரெக்ட், நம்ம உடல் தான் 9 கதவுகளை கொண்டு. எதனால 9 கதவு இருக்குன்னு சொல்றாங்க? 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், ஆசன வாய், பாலுறுப்பு அப்படின்ற 9. கரெக்ட். இதுதான் இந்த 9 கதவுகளை கொண்ட நகர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நகரத்துல அதுதான் அந்த பௌதிக உடல். ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்த பௌதிக உடலை நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கலாம். கிருஷ்ண செயல்களில் ஈடுபடாம நம்ம கிருஷ்ண உணர்வு இல்லாமல் நம்ம பௌதிகத்தில் ஈடுபடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த நகர்ல இருக்கிற 9 இது இருக்கிற நகர், இந்த கதவுகள் இருக்கின்ற நகர்ல இன்பமாக வாழ முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பௌதிகத்துல ஈடுபடும் பொழுது நமக்கு என்ன ஆகுது, கட்டுண்ட நிலையிலிருந்து மாற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் இங்க சொல்றாங்க, அவன் தன்னை பௌதிக உடலாக எண்ணி துன்பங்களுக்கு அல்ல. இப்போ நம்ம பௌதிக உடலா, நம்ம யாரு? ஃபர்ஸ்ட் அந்த கேள்விக்கு ஒரு பதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம யாரு? Who are we? நாம ஜீவாத்மா பிரபுஜி. ஜீவாத்மா இல்லையா? கடவுள் கிருஷ்ணன் தொண்டன். கரெக்ட். We are all part and parcel of the Lord. நம்ம எல்லாம் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா வசிக்கக்கூடிய இடம் தான் இந்த 9 வாதில் இருக்கிற கதவுகளை இருக்கிற நகர். இந்த உடலானது நம்ம வசிக்கிற இடம் இல்லையா? இந்த பௌதிக உலகத்துல வந்த உடனே வசிக்கிறதுக்கு இருக்கிற இடம் தான் இந்த 9 வாயில்களை கொண்டுள்ள இந்த நகரம். அந்த நகரம் தான் உடல் நம்ம சொல்றோம். ஸோ அவன் இந்த பௌதிக உடலை அவன் தன்னை பௌதிக உடலாக நினைத்தான். தட் இஸ் ஐ ஆம் த பாடி, தட் இஸ் ஆத்மா தான் பாடி, தட் இஸ் உடல் அப்படின்னு நினைத்து கொண்டான்னு வச்சுக்கோங்க. அப்படி நினைச்சு கொண்டிருக்கிறவங்க தான் என்ன ஆகுது, அப்படி நினைப்பு வரும்போது துன்பத்திற்குள் ஆளாகிறான். ஏன்னா எதனால துன்பத்திற்குள் ஆளாகிறான் அப்படின்போது, நமக்கு நான் தான் இந்த உடல் அப்படின்னு வரும்போது எனக்கு அகங்காரம் வந்துடுது. ஸோ இந்த உடலை பேணி போட்டுறதுக்கு வேண்டிய இந்த உடலுக்கு
சந்தோஷம் கொடுக்குற காரியங்கள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஸோ இந்த உடலுக்காக எல்லாம் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா எல்லாம் டெம்பரரி. நம்ம வந்து புலன் உறுப்புகளுக்கு புலன்களுக்கு திருப்திப்படுத்தி கூட செயல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த செயல்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நமக்கு நித்திய ஆனந்தத்தை தராது. இட்ஸ் ஆல் டெம்பரரி. கடைசியில் அது எங்க சென்று முடியும் அப்படின்னா நமக்கு துக்கத்தில் தான் போய் சென்று முடியும். ஆனால் இதுல சொல்றாங்க பாருங்க, ஆனால் அவன் தனது உண்மை நிலையை புதுப்பித்து உடல் என்னும் சிறையிலிருந்து வெளிவர இயலும். ஏன்னா உண்மை நிலையை எது புதுப்பித்து அப்படின்னா அதுதான் கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்ட உடல் என்ன ஆகுது அப்படின்னா அந்த உடல் வழியாக அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செயல்கள் எல்லாம் வந்து அவன் வந்து இந்த கட்டுண்ட செயல்கள் வந்து விடுபட்டிருக்கான். அந்த செயல்கள் எல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுகள் செய்யும் பொழுது நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், அதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து கிருஷ்ணருக்கு அந்த பலனை அர்ப்பணித்து நம்ம செய்யும் போது என்ன ஆகுதுன்னா அந்த செயல்கள் எல்லாம் வந்து புனிதப்படுகின்றன. அப்போ எழுதினாது அது கட்டுண்ட செயல்கள் ஆகாது. கட்டுண்ட செயல்களாக இல்லாமல் நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா நம் வந்து தன்னுணர்வு பெற்று நம்ம வந்து முக்தி அடையறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொள்ளும். முக்தி அடைகள் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய நமக்கே உரித்தான இடம் எதுன்னா கிருஷ்ணன் திருவடிகளும் கோலோக பிருந்தாவனத்திலும் இல்லை வைகுண்டத்தில் இல்லையா. ஸோ அதுதான் நம்மளோட இலக்கு. ஸோ அந்த இலக்கினை நாம் அடைய முடியும். அப்படி இல்லை என்றால் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த உடம்பை வந்து ஆத்மா அப்படின்னு நினைத்து உடம்பும் ஆத்மாவும் ஒன்று நினைத்து கொண்டிருக்கிறவர்கள்லாம் அறிவு குறைந்தவர்கள் அவர்கள். அப்போ என்ன ஆகுது, அவர்களுக்கு எந்த விதமான ப்ரோக்ரஸும் இருக்காது. அப்போ இந்த கட்டுண்ட நிலையில் அவங்க சிக்கிக்கொண்டு பிறப்பிலிருந்து விடுபட முடியாது அவர்களுக்கு. அதுதான் வந்து நம்ம வந்து மெயின் ஒரு பவர்ஃபுல் மெசேஜ் நமக்கு வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உயிர் வாழின் உடலில் வாழும் பரமபுருஷ பகவான் பிரபஞ்சம் எங்கிலும் உள்ள உயிர் வாழிகளை கற்றுக்கொடுக்கும். இப்போ நம்ம ஜீவாத்மா இந்த உடலுக்குள்ள வந்து தனியாக இருக்கு இல்லை, கூட வந்து பரமாத்மாவும் இருக்காரு. எல்லா உயிரினங்களுக்கும் மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாவோடைய கூட சார்ந்து பரமாத்மாவும் வந்து இருக்காரு. ஸோ அந்த பரமாத்மா வந்து என்ன செய்யறாரு, இந்த ஜீவாத்மாவுடைய அவனுடைய விருப்பங்களை சாங்ஷன் பண்றாரு. அதற்கு அவர் அனுமதி அளிக்கிறார். ஜீவாத்மா வந்து ஒரு செயலின் மேல ஒரு பொருளின் மேல ஆசைப்படும் பொழுது பரமாத்மா அவர்களுக்கு அது உணர்வு கொடுத்தாலும் பரமாத்மா ஜீவாத்மா விருப்பத்தை அவர் அங்கீகரித்துக் கொள்கிறார். ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு காரணமே என்ன, இந்த ஜீவாத்மா இங்க வந்ததுக்கு காரணம் என்ன, அனுபவிக்கிறது. ஸோ அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணி அனுபவிக்கிறது. இந்த லிமிட்டட் ஃப்ரீடம் வந்து அனுபவிக்கும் போது பரமாத்மா சொல்றாரு, காஷன் பண்றாரு, இது வந்து உகந்தது அல்ல அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜீவாத்மாவுக்கும் வந்து கிருஷ்ணருடன் வார்த்தைகள் நமக்கு எதனால அந்த வேதங்கள்ல இருந்தும் நம்ம வந்து நம்ம இதிகாசங்கள் இதெல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி குருக்கள்ல இருந்தும் கிடைக்குது. ஆனா அதை பொருட்படுத்தாமல் செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து வழி தவறி போகிறான். ஆனால் நம்மளுக்குள்ள இருக்கிற பரமாத்மா வழிகாட்டும் போது அந்த வழியில் சென்றால், நேர் வழியில் சென்றால் அது நமக்கு ஆன்மீகத்தில் நமக்கு ப்ரோக்ரஸ் கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கட்டுண்ட நிலைக்கு தான் திரும்புவோம். ஸோ பரமாத்மா நம்மளுக்குள் இருந்து நமக்கு வழிகாட்டுகின்றார், நமக்கு வேண்டிய விருப்பங்களுக்கெல்லாம் அங்கீகாரமும் தருகின்றார். ஆனால் அந்த பரமாத்மாவை நினைத்து நாம் செல்லக்கூடிய வழி என்ற நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது என்ன என்றால் இந்த ஆன்மீக வழி. தன்னுணர்வு பெற்று கிருஷ்ண உணர்வில் நம்ம வந்து முன்னேற வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். நமக்கு கிடைத்திருக்கிற இந்த 9 கதவுள்ள நகரினை நாம் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு நம்ம அப்படி பயன்படுத்தும் போது நம்ம நிலை என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இறைவனை போல சுதந்திரமானவன் ஆகிறான். எப்படி சுதந்திரமானவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்? தட் இஸ் கடவுளுடன் சாரும்பொழுது நம்ம எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி கிருஷ்ண லோகத்துக்கு செல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே நமக்கு இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம நித்திய சேவகனை கிருஷ்ணருக்கு நாம் பணி செய்து கொண்டு பணி செய்யும் பொழுது
நமக்கு எந்த கவலையும் இல்லை. நமக்கு என்னன்னா அதாவது சச்சிதானந்த நிலையை நாம் நம்ம நிலையில் இருப்போம். அது நமக்கு இதிலிருந்து தெரியும். ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போறோம். 5.14 படிங்க. யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு படிங்க. ந கர்த்ருத்வன்ன கர்மாணி லோகஸ்ய ஸ்ருது லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபுஹு ந கர்ம பலம் சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதும் இல்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. முழுமுதற் கடவுளின் சக்திகளில் இயற்கையில் ஒன்றான உயிர்வாழி அவரது கீழ்நிலை இயற்கையான ஜடத்திலிருந்து வேறுபட்டவன் என்பதும் பின்வரும் 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உயர் இயற்கையான ஆத்மா நினைவிற்கெட்டா காலத்திலிருந்து எப்படியோ ஜட இயற்கையின் தொடர்பில் உள்ளது. பலதரப்பட்ட செயல்களுக்கும் அவற்றின் எதிர் விளைவுகளுக்கும் உயிர்வாழியின் தற்காலிக சரீரமே ஜடத்தின் தலமே காரணம். இத்தகு கட்டுண்ட சூழ்நிலையில் வாழ்பவன் அறியாமையினால் தன்னை உடலென கருதி தனது உடலால் செய்யும் செயல்களின் விளைவுகளால் துன்பப்படுகிறான். நினைவு கெட்டாத காலத்திலிருந்து சேர்த்து வைத்துள்ள அறியாமையே உடல் சார்ந்த சுக துக்கங்களுக்கு காரணம். உயிர்வாழி உடலின் செயல்களிலிருந்து விடுபட்ட உடனே விளைவுகளிலிருந்தும் விடுபடுகிறான். உடல் என்னும் நகரத்தில் வசிக்கும் வரை அவன் அதன் நாயகனாக தோன்றுகிறான். ஆனால் உண்மையில் அவன் உடலின் உரிமையாளனும் அல்ல, அதன் செயல்களையும் விளைவுகளையும் கட்டுப்படுத்துவனும் அல்ல. அவன் பௌதிக கடலின் நடுவே வாழ்க்கை எனும் போராட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருப்பவன். தன்னை அலைக்கழிக்கக்கூடிய கடலின் அலைகளை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீரிலிருந்து கரையேறுவதற்கு திவ்யமான கிருஷ்ண உணர்வே சிறந்த தீர்வாகும். இது மட்டுமே அவனை எல்லா சிக்கல்களிலிருந்தும் காக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. ஸோ உடல் என்னும் நகரத்தில் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்கள் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவை எல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுவதே. நீங்க இந்த படம் எல்லாருக்கும் அந்த ஞாபகம் இருக்கா? இந்த குணத்தை பத்தி, இந்த முக்குணங்களை பத்தி பேசும்போது நம்ம ஒரு படம் எல்லாருக்கும் மனசுல வந்திருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு பப்பெட் இருக்கு இல்லையா? ஒரு 3 மேல பரமாத்மா இருப்பாரு, அப்புறம் அந்த 3 லேடிஸ் இருப்பாங்க. அவங்க இந்த பொம்மையை இது பண்ற மாதிரி இது விளையாடு பொம்மையை கட்டுப்படுத்துவாங்க, இந்த கயிறுல வச்சு இந்த மாதிரி காமிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கோம் பிரபுஜி. I'll show you that picture again. அது இந்த முக்குணம் அப்படின்னாவே அந்த படம் எல்லாரும் மனசுலயும் அது வரும். I'll show you also. பார்த்தீங்க இல்லையா? 3 இதுதான் மாயை இல்லையா? இவங்க என்ன பண்ற முக்குணம் எதனால வருது? முக்குணத்தின் ஆதிக்கம் எதனால வருது? நம்ம மாயினால். நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு பிறக்கும் பொழுதே நம்ம இந்த முக்குணங்களும் இந்த கலவியில் ஒன்று இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம் பஞ்சபூதங்கள், அப்புறம் என்ன, தட் இஸ் ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அப்புறம் மனம், மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அண்ட் இதுல அன்மேனிஃபெஸ்டட் மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். தட் இஸ் இந்த 3 குணங்களும் எல்லாம் சேர்ந்த கலவை தான் நமக்கு இந்த பாடி இல்லையா? நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நம்ம தோன்றும் போது இதெல்லாம் சேர்ந்து இந்த இதுல தான் நம்ம இருப்போம். நம்ம ஸோ இந்த முக்குணங்கள் நம்மளை எப்படி படைக்கிறதோ அதற்கு ஏற்ப நம்ம ஆடிக்கொண்டிருக்கிறோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் காரணம் என்ன? இதுதான் பப்பெட்ஸ். நம்ம எல்லாம் இங்க இந்த பொம்மைகளை யார் ஆட்டி படைக்கிறா? இந்த 3 லேடிஸ் இல்லையா? இவங்க 3 பேர் யாரு? முக்குணங்கள். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம்.
ஸோ இவர்களுடைய ஆதிக்கத்தில் தான் நம்ம வந்து அந்த நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து டைரக்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்க வந்து கிளியரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க இப்போ இது செய்ய டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி எஸ் பிரபுஜி. அந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்களா? இந்த ஒரு நிமிஷம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் செயலாற்றப்படுபவையே. அதனால இது வந்து இந்த மூணும் வந்து இந்த முக்குணங்களால செயலால் தான் இதெல்லாம் வருது. என்ன இந்த எப்படி செய்ய ஆத்மா நினைக்குது, இந்த மாதிரி அந்த டிசைர் வருது மனசுல. அப்போ அந்த செயல்களை வந்து எப்படி அந்த செயல்கள் நடக்கிறது? இந்த குணங்கள். அப்போ வந்து ஒருத்தர் சத்துவகுணத்தில் இருக்கிறவர்கள் இருந்தா சத்துவகுண செயல்களை வந்து தூண்டுகிறது இல்லையா? ரஜோகுணம் இருந்தா ரஜோகுணத்தில் தூண்டுகிறது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் தூண்டுகிறது யாரு? இந்த முக்குணம். ஓகே. அந்த செயல்னா இந்த பலன்கள் யாருக்கு? பலன்கள் அது இந்த செயலின் பலன்கள் எங்க போகுது? கட்டுண்ட நிலை அவன் இந்த ஆத்மாக்கு வந்து சேரும் கடைசியில் இல்லையா? அந்த பலன்களை யார் உண்டாக்குற? இந்த செயல்கள் தான். செயல்கள் எங்கிருந்து வருது? முக்குணங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஜீவாத்மா, நம்ம ஆத்மா இல்லையா, அந்த ஆத்மாவை வந்து இந்த கட்டுண்ட நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த 3 செயல்கள் தான். அது வந்து நமக்கு ரொம்ப கிளியரா தெரியுது. அதுதான் இந்த பற்பட் படிக்கும் போது பார்த்தோம் நம்ம இல்லையா? எங்க இந்த ஜட இயற்கையின் தொடர்பில் பலதரப்பட்ட செயல்களுக்கும் அவற்றின் எதிர் விளைவுகளுக்கும் உயிர் வாழியின் தற்காலிக சரீரமே ஏன்னா இந்த ஜட தளம். நம்ம சொல்ல நகரம் சொன்னடி 9 வாதில்கள் கொண்டுள்ள நகரம் இந்த உடம்பு. அதுவே காரணம். இந்த கட்டுண்ட சூழ்நிலையில் வாழ்பவன் யார்? எல்லாரும் வந்து அறியாமையில் இருக்கிறவர்கள் இல்லையா? அவன் அப்பதான் கட்டுண்ட காரியங்களை செய்ய கட்டுண்ட நிலையில் இருக்கான். தன்னை உடல் என்று கருதி தன் உடலால் செய்யும் செயல்கள் விளைவுகளால் துன்பப்படுகிறான். ஸோ கட்டுண்ட செயல்கள் செய்யும் போது துன்பப்படுகிறான். நினைவு கெட்டாத காலத்திலிருந்து சேர்த்து வைத்துள்ள அறியாமையே இந்த உடல் சார்ந்த சுகதுக்கங்களுக்கு காரணம். ஸோ இந்த உடம்பை வைத்துக்கொண்டு இந்த புலன்களுக்கு திருப்தி கொடுக்கப்படக்கூடிய காரியங்கள் செய்யும் போதுன்னா அது அறியாமையால் வந்து செய்கின்ற காரியங்கள் அப்படின்ட்டு நம்ம கிளியரா இதுல இருந்து தெரியுது. ஸோ சம்மரி என்ன? முக்குணங்கள்னாலதான் நம்ம வந்து செயல்களை செய்கிறோம். அந்த செயல்கள்னால வரக்கூடிய அந்த பலன்களும் எதனால வந்தது? முக்குணங்களால் தான் தூண்டப்படுகிறது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் அல்லாமல் நம்ம வந்து புலனுணர்வுகளுக்கு வேண்டி செய்யும் பொழுது நம்ம கட்டுண்ட நிலையில் இருக்கிறது. அது அறியாமை அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து கிளியரா தெரியுது. அதனாலதான் இந்த கிளியரா இன்னொரு இது சொல்றாங்க எக்ஸாம்பிள் இங்க. தட் இஸ் எப்படி இது அப்படின்னா இந்த பௌதிக கடலின் நடுவே நம்ம இந்த கடல் வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா பௌதிகம் இல்லையா? அந்த பௌதிகத்தை வந்து பௌதிக நிலையை வந்து கடலுக்கு ஒப்பிடுகிறார்கள். பௌதிக கடலில் தத்தளிக்கப்படும் இல்லையா? பௌதிக கடலின் அலைகளில் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை இல்லையா? பௌதிக கடலின் நடுவே வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருப்பவன் தன்னை அலைகழிக்கக்கூடிய கடல் அலைகளை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீரிலிருந்து கரையேறுவதற்கு என்ன வழி? திவ்யமான கிருஷ்ண உணர்வே சிறந்த தீர்வாகும். இது மட்டுமே அவனை எல்லா சிக்கலிலிருந்து காக்கும். நமக்கு தெரியும் இந்த கடவுளுடைய நம்ம இந்த 3 சக்திகளை பற்றி பேசும்போது நமக்கு தெரியும். அந்தரங்க சக்தி, அதுதான் கடவுள், நம்ம கடவுளுடைய நிலை இல்லையா? அது அந்தரங்க சக்தி.
அவருடைய அவதாரங்கள், அவருடைய இந்த பேரபிலினியா சொல்லுவாங்க இல்லையா, அவரை சார்ந்தது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தரங்க சக்தி. அதே மாதிரி இந்த இது பௌதிகத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் பகிரங்க சக்தி அப்படி வந்து. இதுல மூன்றாவது சக்தி என்னன்னா நம்ம ததாசக்தி. ததாசக்தினா மார்ஜினல் எனர்ஜி. இது விளக்கும் போது நமக்கு தெரியும், ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் கரை இருக்கு. இந்த கடல் அலைகள் வந்து பண்ணும்போது அந்த கரையில ஒரு சின்ன சின்ன அந்த நினைவு இருக்கும் இல்லையா, அதுதான் நம்ம ததாசக்தி மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்றோம். அதுதான் உயிர் வாழிகள் நம்ம வந்து இங்க திறந்திருக்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், கடலுக்குள்ள மூழ்க பார்க்கக்கூடாது. நம்ம வந்து கரையில் இருக்க வேண்டும். கரையினா கிருஷ்ணருடன் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் கிருஷ்ணர் பின்ன பகுதிகளால அது நம்ம வந்து கரையை சார்ந்தவர்கள் ஆக்சுவலி. ஸோ நம்ம கரையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த கடல் நம்ம மேல அந்த ஆதிக்கம் வரக்கூடாது நமக்கு. அதற்கு என்ன வழி? கிருஷ்ணரை சார வேண்டும். எப்படி நம்ம வந்து நம்ம இந்த கரையை சார்ந்து போகணும்னா கிருஷ்ணரை கரைக்கு மேலே போகணும். அப்பதான் இந்த தண்ணி அலை வந்து நம்ம மேலே படாது. ஸோ கிருஷ்ணரை சார்ந்து போகணும். அது எப்படி கிடைக்கும்? தன்னுணர்வோட நம்ம கிருஷ்ணரை சார்ந்து போகும்போது இந்த கடல், இந்த பௌதிக கடல் அலை வந்து நம்ம மேல நமக்கு எந்த எஃபெக்டும் இருக்காது. அதுதான் வந்து. ஆனா அதை விட்டுட்டு இந்த கட்டுண்ட நிலையில் இருக்கிறவங்க என்ன, அவங்க வந்து இந்த கடல் அலை வந்து இந்த நினைவு இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, மார்ஜினல் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா கடல் ஓரத்துல, அங்கேயே இருக்காங்க. அவங்க அதுதான் வந்து பெர்மனன்ட் நினைச்சுக்கணும். அது பெர்மனன்ட் கிடையாது இல்லையா. நிறைய அலை வரும்போது அது நிறைய இடங்கள்லாம் வந்து தண்ணியில முழுகும். அதுக்கு கீழே அது ரிசீட் ஆகிற டைம்ல அந்த மாதிரி. ஸோ அது பெர்மனன்ட் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம கிளியரா அதுல இருந்து தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணன். அடுத்த பக்கம் பார்க்கலாம். 5.15 யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. நாதத்தே கஷ்யசித் பாபம் ந சைவ சுக்ருதம் விபுஹு அஜ்ஞானேனாவ்ருதம் ஞானம் தேன முஹ்யந்தி ஜந்தவஹ. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகும். பொருளுரை. விபு என்னும் சமஸ்கிருத வார்த்தைக்கு அளவற்ற ஞானம், செல்வம், வலிமை, புகழ், அழகு, துறவு ஆகியவை நிரம்பிய பரமபுருஷர் என்று பொருள். அவர் பாவ புண்ணியங்களால் பாதிக்கப்படாமல் தன்னில் திருப்தி உற்றவராக விளங்குகிறார். எந்த ஒரு ஆத்மாவின் குறிப்பிட்ட சூழ்நிலையையும் அவர் உண்டாக்குவதில்லை. ஆனால் அறியாமையால் மயங்கிய ஆத்மா வாழ்வின் குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைக்கப்பட விரும்புகிறான். இவ்வாறாக அவனுடைய செயல்களும் விளைவுகளும் சங்கிலி தொடரை போல தொடங்குகின்றன. உயர் இயற்கையான ஆத்மா ஞானம் நிறைந்தவன் ஆவான். இருப்பினும் அவனது சக்தி ஓர் எல்லைக்கு உட்பட்டதால் அவன் அறியாமையால் பாதிக்கப்படக்கூடியவன். பகவான் சர்வசக்தி உடையவர். ஆனால் ஆத்மா அப்படிப்பட்டவன் அல்ல. கடவுள் விபு, அளவற்ற ஞானம் உடையவர். ஆனால் ஆத்மாவோ அணுவை போன்றவன். ஆத்மாவிடம் உயிர் சக்தி இருப்பதால் தனது சுய விருப்பப்படி ஆசைப்படுவதற்கான தகுதி அவனிடம் உள்ளது. அந்த ஆசை சர்வ சக்தியுடைய பகவானால் மட்டுமே நிறைவேற்றப்படும். எனவே உயிர்வாழி தனது விருப்பங்களால் மயக்கப்பட்டிருக்கும் போது அவ்விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இறைவன் அனுமதிக்கிறார். ஆனால் ஆத்மாவின் விருப்பத்தால் உண்டான ஒரு சூழ்நிலையின் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் கடவுள் என்றும் பொறுப்பாளி அல்ல. மயங்கிய நிலையில் உடலில் வசிக்கும் ஆத்மா தன்னை பௌதீக உடலுடன் அடையாளம் காண்பதால் வாழ்வின் நிலையற்ற இன்பத் துன்பங்களுக்கு உட்படுகிறான். மலரின் அருகில் இருப்பதால் அதன் நறுமணத்தை நுகர இயல்வது போல பரமாத்மாவாக எப்போதுமே ஆத்மாவுடன் இருக்கும் இறைவனால் தனிப்பட்ட ஆத்மாவின் விருப்பங்களை அறிய முடியும். ஆசையே ஆத்மாவை கட்டுண்டிருக்க செய்யும் சூட்சும ரூபம். ஆத்மாவின் தகுதிக்கேற்ப கடவுள் அவனது ஆசைகளை நிறைவேற்றுகிறார். மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார். தனது ஆசைகளை நிறைவேற்றும் சர்வசக்தி தனிப்பட்ட ஆத்மாவிடம் இல்லை. ஆனால் கடவுளால் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற இயலும். அனைவருக்கும் சமமாக விளங்கும் கடவுள் சிறிதளவு சுதந்திரத்தையுடைய ஆத்மாவின் ஆசைகளில் தலையிடுவதில்லை. இருப்பினும் யாரேனும் கிருஷ்ணரை விரும்பினால் அவனின் மீது தனி கவனம் செலுத்தக்கூடிய பகவான் அவன் தன்னை வந்தடைவதற்கும் நித்திய ஆனந்தத்துடன் வாழ்வதற்கும் ஆசைப்படுவதற்கும் உற்சாகப்படுத்துகிறார். எனவே வேத வாக்கியம் உறுதி செய்கின்றது. ஏக்ஷ உக்ஷேவ சாது கர்ம காரயதி தம்யம்
ஏப்யோ லோகூபிய முன்னி நீஷதே ஏஷவு ஏவா சாது கர்ம காரயதி யம் அதோ நினிஷயதே. உயிர்வாழிகள் ஏற்றம் பெறுவதற்காக கடவுள் அவர்களை புண்ணிய காரியங்களில் ஈடுபடுத்துகிறார். நரகத்திற்கு செல்வதற்காக அவர்களை கடவுள் பாவ காரியங்களில் ஈடுபடுத்துகிறார். கௌஷிதகி உபனிஷத் 3.8. அக்ஞோ ஜந்தூர் அனிஷோயம் ஆத்மன சுக துக்கயோகோ ஈஸ்வர பிரேரிதோ கச்சேத் ஸ்வர்க்கம் வாஷ் அப்ரம் ஏவச்ச. ஆத்மா தனது சுக துக்கத்திற்கு இறைவனை முழுமையாக சார்ந்துள்ளான். மேகம் காற்றினால் விரட்டப்படுவதை போல இறைவனின் இச்சையால் அவன் ஸ்வர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ போகலாம். எனவே உடல் பெற்ற ஆத்மா தனது நினைவிற்கிட்டாத காலத்தில் கிருஷ்ண உணர்வை தவிப்பதற்கு எழுந்த ஆசையினால் தனது சொந்த மயக்கத்திற்கு காரணமாகிறான். விளைவு நித்தியமான ஆனந்த அறிவுடன் விளங்க வேண்டிய அவன் இறைவனுக்கு தொண்டாற்றல் எனும் தனது ஸ்வரூபத்தை அற்பத்தனத்தால் மறந்து மாயையினால் சிறைப்படுத்தப்பட்டுள்ளான். மேலும் அறியாமையின் ஆதிக்கத்தால் தனது கட்டுண்ட நிலைக்கு இறைவனே காரணம் என்றும் நினைக்கின்றான். வேதாந்த சூத்திரமும் 2.1.34 இதை உறுதி செய்கின்றது. வைஷம்ய நைர்குண்யே ந சாபஷேத்வாத் ததாஹி தர்ஷயதி. இறைவன் விருப்பு வெறுப்புடன் இருப்பதாக தோன்றினாலும் அவர் யாரையும் வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ இதுல என்ன சொல்றாரு கடைசியில, இறைவன் விருப்பு வெறுப்புடன் இருப்பதாக தோன்றினாலும் யாரையும் வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. நீங்க ஒத்துக்கிறீங்களா? இல்லைங்க பிரபுஜி. இல்ல இல்லையா? நம்ம எதனால நீங்க ஒத்துக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இறைவன் எப்பவுமே பகவான் பக்தர்களுக்கு ஒரு தனி சிறப்பு கருணை காட்டுகிறார் மத்தவங்களை விட. அதனால அவர் யாரையுமே வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை அப்படின்ற ஒரு கூற்றை ஏத்துக்க முடியாதுங்க பிரபுஜி. ஓகே, வேற யாராச்சும் மாதாஜி சொன்னதுக்கு அனுகூலியமாக இல்ல பிரதிகூலமாக சொல்றதுக்கு இருக்கீங்களா? You want to support Mataji statement or you want to talk against Mataji statement? மாதாஜி சொன்னதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆமா பிரபுஜி, சப்போர்ட் பண்றோம். அவங்க சொன்னது கரெக்ட் தான். ஓகே. அப்ப இங்கே சொன்னது, இங்க பிரபுபாதா என்ன சொல்றாரு? இறைவன் விருப்பு வெறுப்புடன் இருப்பதாக தோன்றினாலும் அவர் யாரையும் வெறுப்பது இல்லை, விரும்புவதும் இல்லை அப்படின்றாரு. என்ன அதோட அர்த்தம் என்ன அப்போ? இல்லையா? ஒரு கான்ஃபிளிக்ட் மாதிரி இல்ல, கான்ட்ரடிக்டரியா இருக்குல்ல? எஸ் பிரபுஜி, அது ட்ரூ தான் பிரபுஜி. அவர் விரும்புறதும் இல்ல, விரும்புறதும் இல்ல, அது வெறுக்கவும் இல்ல, விரும்பவும் இல்லைன்றது ட்ரூவா இருந்தாலும், ஆனா பக்தர்களுக்கு சிறப்பு கருணை காட்டுறாரு அப்படின்றது அதுவும் அக்செப்டபிள். ஓகே, இது இப்படி தட் இஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் கிளியரா சொல்லணும்னா அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தானே எல்லா குழந்தையும் விரும்புவார் இல்லையா? தட் இஸ் எல்லா குழந்தைகள் மேலும் அஃபெக்ஷன் இருக்கும். ஆனா இதுல பார்த்தா ஏதாச்சும் ஒரு குழந்தை மேல 2 குழந்தை மேல ஒரு தனியா கொஞ்சம் ஒரு இது இருக்கு இல்லையா? டாடி மம்மி ஸ்பெட், டாடி ஸ்பெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா இது இருக்கும். எப்படின்னா பிகாஸ் அந்த குழந்தை அவர்கள் மேல கொஞ்சம் பட்டு ஜாஸ்தியா காமிக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி காமிக்கும் போது அவர்களுடைய கொஞ்சம் கூடுதல் விளையாடுறதுக்கு கூடுதல் ஒரு பட்டு இருக்கிற மாதிரியோ தோணும். கிருஷ்ணர் அதே மாதிரிதான். கிருஷ்ணருக்கு எல்லாரும் ஒரு போல, எல்லாரும் அவருடைய குழந்தைகள். அதனாலதான் எல்லாரும் அவரை சென்றடையணும் அப்படின்னு விரும்புறாரு. அவரு எதனால அவர் அவதாரங்கள் எடுக்கிறாரு நமக்கு தெரியும் இல்லையா? எதனால அவதாரம் எடுக்கிறார் கிருஷ்ணர்? பூமிக்கு அழிப்பதற்காக, அதர்மத்தை அழிப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, பக்தர்களை காப்பாற்றுவதற்காக. அதுதான் முக்கியம். பிகாஸ் நம்ம தர்மத்தை நிலைநாட்டணும், அதர்மத்தை அழிக்கணும். எதற்காக அது செய்த 2 காரியங்களும்? பக்தர்களை காப்பாற்றுறது. பக்தரை காப்பாற்றுறது தான் அவருடைய அவருக்கு ரொம்ப பிரியமானது.
அவர் வந்து பகவத்கீதை எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு, எனக்கு என் பக்தர்கள் தான் பிரியமானவர்கள் இல்லையா. அது வந்து நிறைய இடத்துல இதுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்னிடம் வந்து சரணடை, அப்பொழுது வந்து நீ எதை பற்றி கவலைப்பட வேணாம் சொல்லியிருக்கு இல்லையா. என்ன பாவ செயல்களை செய்தாலும் சரி, ஒரு தடவை வந்து கிருஷ்ணரை வந்து மனமுருகி அவரை நம்ம வந்து அவரை நாடினால் அவர் நம்மளை காப்பாற்றுவார். இதெல்லாம் பகவத்கீதை ஃபுல்லா தான் சொல்லியிருக்கு இல்லையா. அர்ஜுனர் கலங்கப்பட்டுள்ள மனக்கலக்கம் இருக்கிற அந்த சமயத்துல வந்து கிருஷ்ணருக்கு வந்து அவருக்கு வந்து தைரியம் கொடுது. உண்மையே யாதார்த்தத்தை சொல்றாரு. அர்ஜுனன் மூலியமாக நமக்கும் வந்து அந்த மெசேஜ் நமக்கும் வருது இல்லையா. கிருஷ்ணன் சரண்டர் அண்ட் டு மீ அப்படின்றாரு இல்லையா. கிருஷ்ணன் இந்த பகவத்கீதை ஃபுல்லா தான் சரண்டர் அண்ட் டு மீ, ஸோ ஐ வில் ப்ரொடெக்ட் யூ அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். எல்லா உயிர் வாழிகள் மேலேயும் அவருக்கு வந்து காசு தான். எல்லாரும் அவருடைய குழந்தைகள் தான் இல்லையா. அவர் அது கிளியரா சொல்லியிருக்காரு, ஐ ஆம் த சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கிருஷ்ணருக்கு எல்லார் மேலேயும் பிரியம் தான், யார் மேலேயும் வந்து அவருக்கு வெறுப்பு கிடையாது, எல்லாரும் பிரியமானவர்கள் தான். ஆனால் பக்தர்கள் கிட்ட கொஞ்சம் அடிஷனல் பிரியம். என்னன்னா பக்தர்கள் வந்து அவரை நன்றாக புரிந்து கொண்டு அவரிடம் சரணடைந்து அவருக்காகவே எல்லாம் செய்யும் பொழுது வந்து அவர்கள் பிரியமானவர்கள். ஸோ அதனால என்ன ஆனாலும் சரி அவரை அந்த பக்தர்களை காப்பாற்றுவது தான் அவருடைய முதல் கடமையா நினைச்சிட்டு இருக்காரு. அதனால கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஈஸியா வந்து என்ன சொல்றது, இது அருள் புரிய மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா பக்தர் மேல அவருக்கு ரொம்ப ஈடுபாடு வந்ததுன்னா அவர் வந்து பக்தர்களுக்கு அடிமையாயிடுவார் அப்படின்னு சொல்லுவார். தட் இஸ் கிருஷ்ணா கேன் பி பாட் ஒன்லி பை அ டிவோட்டி. வேற யாராலும் கிருஷ்ணரை வந்து இது பண்ண முடியாது, ஓன் பண்ண முடியாது. கிருஷ்ணர் யாருக்கு ஓனர்ஷிப் எடுக்க முடியும் அப்படின்னா ஒரு பக்தராளுக்கு மட்டும்தான் வந்து கிருஷ்ணர் சரணடைவார். நமக்கு அது நிறைய நமக்கு இது எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஒண்ணு இந்த படத்தில் இந்த இதுல மாதிரி கிருஷ்ணர் யாரு, அர்ஜுனருக்கு தேரோட்டி இல்லையா. அர்ஜுனர் ஒரு ஜீவாத்மா, கிருஷ்ணர் யாரு, இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். எப்படி வந்து ஒரு ஜீவாத்மாக்கு அவர் தேரோட்டத்துக்கு போறாரு, ஒரு பக்தருக்கு வேண்டி அவர் என்ன வேணா செய்வார். அவர் வந்து பக்தர் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து எந்த இதுக்கு என்ன சொல்றது, எந்த தடையுமே கிடையாது. ஸோ தட்ஸ் இம்பார்ட்டன்ட் திங். கிருஷ்ணருக்கு எல்லார் மேலேயும் அன்பு, வெறுப்புன்றது கண்டிப்பா கிடையாது. எல்லார் மேலேயும் அன்பு தான், பாசம் இருக்குது அவருக்கு. ஒரு தந்தைக்கு எப்படி குழந்தைகள் மேல வந்து பாசமும் அன்பு இருக்கு, எல்லார் மேலேயும் இருக்கு. அதனாலதான் வந்து அவருடைய திருநாட்டுக்கு வர்றதுதான் இந்த நமக்கு வேதங்கள், அதே மாதிரி நமக்கு வந்து இந்த திருமறைகள் எல்லாம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அது பிரகாரம் வழி நடந்து கிருஷ்ணரை சென்றடையறதுக்கு. ஆனால் ஒரு பக்தன் அந்த நிலைக்கு வரணும்னா ஒரு பக்தன் ஆகணும். அதனாலதான் அந்த பக்தர்களை வந்து அவருக்கு ரொம்ப பிரியம் அப்படின்ட்டு நமக்கு தெரியுது. பகவத்கீதை ஃபுல்லும் அதுதான் சொல்லுது. கிருஷ்ணரை எப்படி அடையணும், அவருக்கு சரணடை. சும்மா சரணம் இல்ல, பக்தனா சரணடையும் போது என்னது, அவருக்கு வந்து நம்ம மேல ரொம்ப பிரியம் வந்துடும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெசேஜ். இது நம்ம எப்போ மனசுல வச்சிருக்கோம். ஓகே, இதுல வந்து அடுத்த செஷன்ல உங்களுக்கு இன்னொரு ஸ்டோரி சொல்றேன். ஓகே, இது ஞாபகப்படுத்துங்க. ஒரு பக்தர் எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பக்தர் மேல அந்த அளவு கடந்த பற்று வச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு கதை சொல்றேன் செஷன்ல. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்துல இது ரொம்ப முக்கியமான மெசேஜ் இதுதான். ஸோ இதுல நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம குயிக்காக சொல்லணும்னா இந்த கிருஷ்ணர் வந்து இந்த செயலின் பாவ புண்ணியத்தை பரம புருஷரும் ஏற்பதில்லை. நம்ம பார்த்தோம், ஜீவாத்மாவும் அதுக்கு காரணம் கிடையாது, முக்குணங்கள் தான் காரணம் இல்லையா. ஒருத்தர் செய்யக்கூடிய செயல்கள் அதோடைய பாவ புண்ணியம் எல்லாத்துக்கும் யார் தூண்டி விடுறா, முக்குணங்கள் தூண்டி விடுறது. அதே மாதிரி செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷர் வந்து நம்மளுக்குள்ள ஜீவாத்மாவோட அந்த உடலுக்குள்ள இருந்தாலும் என்ன, அவரு அந்த பாவ செயல்களை ஏற்றிருக்கிறாரா, அவருதான் காரணம் தான் கிடையாது. அவர் வந்து என்ன பண்றாரு, ஜீவாத்மா அப்போ சொன்ன மாதிரி ஜீவாத்மா வந்து டிசையர்ஸ் இல்லையா, அவருக்கு ஒரு விருப்பம் வருது, இச்சை தோன்றுகிறது. அதற்கு வந்து அவர் சாங்ஷன் பண்ணிடுறாரு. அவருடைய எல்லா இச்சைகளையும் வந்து
பரமாத்மா வந்து சாங்ஷன் பண்ணிடுறாரு. ஏன்னா பரமாத்மாவோட சாங்ஷன் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ அவர் சாங்ஷன் பண்றாரு. ஒன்று என்ன, இந்த உடம்பு இருக்கு, தட் இஸ் இந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி சொல்றேன். இந்த உடம்பு வந்து அதுக்கு அக்செப்ட் செய்ய வைக்கிறது. செயல்கள் வந்து உடம்பால் தான் செய்ய முடியும் இல்லையா? இந்த நகர் 9 இது இருக்கு, கதவுகள் இருக்கிற இந்த நகரம் வந்து அதற்கு எதுவாக நடக்கும். ஸோ இதனால வந்து பரமபுருஷ தட் இஸ் பரமாத்மா வந்து இந்த அவருக்கு வந்து இந்த காரியங்களுடைய பாவ புண்ணியம் வந்து அவரையும் ஏற்காது. ஸோ உண்மையாக எதனால இது மாதிரி நடக்குது? ஜீவாத்மாவுடைய அறியாமையினால தான் வந்து எப்படி இந்த ஜீவாத்மா வந்து ஒவ்வொரு செயலும் வந்து கட்டுண்ட நிலையில் செய்கிற செயல்களா இருக்கு. ஆனால் அறிவுள்ள நிலையில் செய்கிற செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கண்ணுறவு பெற்றிருக்கிற செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கும். ஸோ அந்த மாதிரி செயல் செய்யும்போது அவன் எந்தவித இந்த பாவ புண்ணிய செயல்கள், பாவ புண்ணியமா இருக்கட்டும், இல்லை வேற எந்த இந்த கட்டுப்படுத்துற அந்த ஒரு எஃபெக்டும் வந்து அவர் மேல வராது அப்படின்னு நமக்கு கிளியரா தெரியும். அதனாலதான் இங்க கிளியரா சொல்றாங்க பாருங்க. உயிர் வாழி தனது விருப்பங்களால் மயக்கப்பட்டிருக்கும் பொழுது அவன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள இறைவன் அனுமதிக்கிறார். ஆனால் ஆத்மாவின் விருப்பத்தால் உண்டான ஒரு சூழ்நிலையின் செயல்களும் விளைவுகளும் கடவுள் என்றும் பொறுப்பாளி அல்ல. மயங்கிய நிலையில் உடலில் வசிக்கும் ஆத்மா தன்னை பௌதிக உடல் அடையாளம் காண்பதால் வாழ்வின் நிலையற்ற இன்பத்துன்பம். ஓகே, அது அவனுடைய அறியாமையினாலதான் அது மாதிரி நிலையில் அவன் வந்து வீழ்கிறான் அப்படின்னு சொல்லுவது. அதான் யாருன்னு கிருஷ்ணரை விரும்பினால் அவர் மீது தனி கவனம் செலுத்தக்கூடியவர் பகவான். அவர் தன்னை வந்து அடைவதற்கும் நித்திய ஆனந்தத்தில் வாழ்வதற்கும் ஆசைப்படுவதற்கு உற்சாகப்படுத்துகிறார். யாராச்சும் நம்ம குழந்தைங்க ஏதாச்சும் செய்ய உற்சாகப்படுத்தி நம்ம அவங்களை இன்னும் இது பண்ணுவோம் இல்லையா, என்கரேஜ் பண்ண செய்ய சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிதான் கிருஷ்ணரும் பண்ணுவார். அவருக்கு வந்து பக்தன் அப்படின்னா அவங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு அப்படின்ட்டு இருக்கிறது. வேதங்களும் அதான் சொல்லுது. அதனாலதான் நம்ம இப்ப திருப்பி நம்ம இது வரைக்கும் நம்ம பகவத்கீதையில படிக்கும் போது அதுதான் பார்த்தோம் இல்லையா. அவரு கிருஷ்ணன் சென்றடைய வேண்டும், அவருடைய விண்ணப்பதிகள்னா அவரை சென்றடையும் போது நம்ம என்ன செய்யணும், நமக்கு கிருஷ்ண தோன்றில் பக்தியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு எல்லாம். எதற்காக? கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தி அவருக்கு பிரீதிமான செயல்களை செய்யும் பொழுதுதான் அவருடைய திருநாட்டுக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பார்க்கணும். ஓகே, அடுத்தது 16 படி. யார் 16 படிக்கிறா? 5.16. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே ஞானேன துதஞானை ஏஷான்னாசிதமாத்மனஹ தேஷாமாதித்யவஜ்ஞானம் பிரகாஷயதி தத்பரம். இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. பொருளுரை: கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவதே இல்லை. சர்வம் ஞான பிளவேன ஞானாக்னி சர்வ கர்மாணி என்றும் நகி ஞானேன சத்ருஷம் என்றும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஞானத்திற்கு எப்போதும் உயர் மதிப்பு அளிக்கப்படுகிறது. அந்த ஞானம் என்பது என்ன? 7ஆம் அத்தியாயம் 19வது பதத்தில் கூறப்பட்டுள்ளது போல, கிருஷ்ணரிடம் சரணடையும் போதே பக்குவ ஞானம் அடையப்படுகின்றது. பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே. பற்பல பிறவிகளை கடந்த பின் ஞானத்தில் பக்குவமடைந்தவன் கிருஷ்ணரிடம் சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வினை அடையும் போது, பகலில் சூரியனால் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவது போல அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. உயிர் வாழி பல விதங்களில் மயக்கப்பட்டுள்ளான். உதாரணமாக
சற்றும் அறிவின்றி அவன் தன்னையே கடவுளாக எண்ணும் போது உண்மையில் அறியாமையின் இறுதி வலையில் வீழ்கிறான். ஆத்மாவே கடவுள் எனில் அவன் எவ்வாறு மயக்கத்திற்கு உட்படுவான்? கடவுள் மாயையில் மயங்குவாரா? அப்படியெனில் மாயை கடவுளை விட வலிமை வாய்ந்ததாகிவிடும். பகவான் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள நபரிடமிருந்து மட்டுமே உண்மை ஞானத்தை அடைய முடியும். எனவே அத்தகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேடி அவரின் கீழ் கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவதைப் போல கிருஷ்ண உணர்வு மாயையை விரட்டிவிடும். தான் இந்த உடல் அல்ல, உடலிற்கு அப்பாற்பட்ட திவ்யமான ஆத்மா என்னும் முழு ஞானத்தில் ஒருவன் இருந்தாலும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பகுத்தறிவது அவனுக்கு சாத்தியமில்லாத செயலாக இருக்கலாம். இருப்பினும் அவன் கிருஷ்ண உணர்வில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பக்குவமான குருவிடம் தஞ்சமடைந்து விட்டதால் அனைத்தையும் நன்றாக அறிய முடியும். கடவுளையும் கடவுளுடனான தனது உறவையும் கடவுளுடைய பிரதிநிதியை சந்தித்தால்தான் அறிய இயலும். அவரிடம் கடவுளை பற்றிய ஞானம் இருப்பதால் கடவுளுக்கு சாதாரணமாக செய்யப்படும் எல்லா மரியாதையும் அவருக்கு செலுத்தப்படும் போதிலும் கடவுளின் பிரதிநிதியான அவர் தன்னை ஒருபோதும் கடவுள் என்று கூறிக்கொள்ள மாட்டார். கடவுளுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை கற்றல் வேண்டும். எனவேதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 2ஆம் அத்தியாயத்தில் 2.12 ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தன்மை உடையவன் என்றும் தானும் தனித்தன்மை உடையவன் என்றும் கூறினார். அவர்கள் இறந்த காலத்திலும் தனிநபர்கள், நிகழ்காலத்திலும் தனிநபர்கள், எதிர்காலத்திலும் முக்திக்கு பிறகும் தனிநபர்களே. இரவில் நாம் எல்லாவற்றையும் ஒன்றாக காண்கிறோம். ஆனால் பகலில் சூரியன் வானில் உள்ள போது ஒவ்வொன்றின் உண்மை நிலையும் புலப்படுகிறது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்வதே உண்மை ஞானமாகும். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வேர்ட்ஸ் அது. இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல ஞானமும் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறது. ஸோ கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம் இல்லை, அது நமக்கு கிளியரா தெரிகிறது. கிருஷ்ணருடன் சரணடையும் போது என்ன ஆகுது? பக்குவ ஞானம் ஏற்படுகிறது. நம்ம அந்த ஞான யோகா அந்த கடைசியில பார்க்க போறோம். தட் இஸ் 13th சாப்டர்ல இருந்து இருக்கு இல்லையா, தட் இஸ் 18th சாப்டர் வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுல வந்து ஞான யோகம்னு ஒரு செப்பரேட் இது இருக்கு, நமக்கு செக்ஷனே இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன? 1 to 6 கர்ம யோகா, ஓகே, அப்புறம் பக்தி யோகம், அப்புறம் கர்ம யோகம், சாரி ஞான யோகம். ஞான யோகத்துல பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக அதை பத்தி பார்ப்போம். ஸோ ஞானம் என்ன அதுதான் இப்போ நம்ம கிளியரா இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஞானம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று தட் இஸ் நம்ம இது இருக்கு இல்லையா, ஜீவாத்மாவும் உடலும் வேறு, அது ஒரு. ரெண்டாவது என்ன, நம்ம வந்து ஜீவாத்மா, கடவுள் வந்து பரமாத்மா. பரமாத்மா கிருஷ்ணன் சரணடையும் போதே பக்குவ ஞானம் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் அவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவருக்கு மிஞ்சினது யாரும் கிடையாது, அவருக்கு நிகரும் யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம சிலவங்க வந்து இந்த மாயால் மூடப்பட்டு அவங்க நான் தான் கடவுள், இல்லை நான் தான் பவர்ஃபுல் அப்படின்னு சொன்னா அதை விட என்ன சொல்றது, அவித்யா எதுவும் கிடையாது. அறிவில்லாதவர்கள் தான் அப்படி பேசுவாங்க. நம்ம பொலிட்டீஷியன்ஸா இருக்கலாம், இல்லை வந்து சிலவங்க வந்து ரொம்ப நான் தான் பவர்ஃபுல் அப்படின்னு, இல்லை சில சாதுகளே வந்து அவங்க சாதுன்னு சொல்லிட்டு நான் கடவுளுக்கு நிகர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நானே கடவுள் அப்படின்னு சிலவங்களாம் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மூடத்தனம். அதே மாதிரி அவங்க நம்புறது, அவங்க பின்னாடி போறவங்க அதை விட வந்து இக்னோரன்ட் பீப்புள். ஸோ யாரும் வந்து கிருஷ்ணருக்கு நிகராகவோ இல்லை அவருக்கு மிஞ்சினது யாருமே கிடையாது. ஸோ இதுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஞானம் வேணும். கிருஷ்ணன் சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வினை அடையும் போது பகலில் சூரியன் எல்லாம் வெளிப்படுத்துவதை அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தும். ஸோ இருளில் இருந்தால் ஒண்ணுமே தெரியாது இல்லையா, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு லைட், அந்த சூரிய ஒளி நமக்கு வரும்பொழுது, எல்லாம் வெளிச்சத்துக்கு இருக்கும்பொழுது எல்லா மைன்யூட் டீட்டெயில்ஸ் கூட நமக்கு தெரியும்.
ஸோ அந்த ஞானம், அந்த மைன்யூட், இந்த சூரிய ஒளியை தான் இங்கே ஞானத்துக்கு ஒப்பிடுகிறார்கள். ஸோ இது வந்து ஞானத்தை சூரிய ஒளிக்கு ஒப்பிடுகிறார்கள், இந்த அதர் வேற இல்லையா? அது நம்ம கிளியரா இந்த ஸ்லோகத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கிருஷ்ண உணர்வு எப்படி நமக்கு கிடைக்கும்? ஒன்று நம்ம இந்த சாதனைகள் இல்லையா, நம்ம வந்து இந்த பக்தி தொண்டில் நம்ம ஈடுபட்டோம்னா நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம குருக்கள் வழியாக அதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பிஸ்கான்ல இருக்கோம். இப்போ நம்ம வந்து இப்போ நீங்க படிக்கிறீங்க, படிக்கும்போது நிறைய டீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்லி அவங்க எல்லாம் சிக்ஷா குரு உங்களுக்கு இல்லையா? அதே மாதிரி நீங்க வந்து இந்த சாது சங்கா டிவோட்டி அசோசியேஷனுக்கு ஒரு டிவோட்டி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி இதெல்லாம் ஷேர் பண்ணும்போது அவங்களும் உங்களுக்கு சிக்ஷா குருவா இருப்பாங்க. உங்களுக்கு யாரு ஒருத்தர் வந்து கிருஷ்ணரை பற்றியும் நம்ம இந்த ஆன்மீகத்தை பற்றி உங்களுக்கு இதில் முன்னேறக்கூடிய வழிகள் சொல்லிக் எல்லாம் சிக்ஷா குரு தான். அதே மாதிரி நமக்கு வந்து தீக்ஷா குரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து தீட்சை கொடுக்கிறவங்க வந்து தீட்சா. நமக்கு ஒரு குரு வழியாகத்தான் நமக்கு வந்து கடவுளை எப்படி சென்றடைய முடியும் என்பதற்கு நமக்கு வழி தெரியும் நமக்கு. ஏன்னால் இந்த குருவானவர் வந்து இதற்கு முன்னாலேயே அந்த வழி நடந்து சென்றிருக்கிறார். ரெண்டாவது வந்து அவர் வந்து குருவானவர் கிருஷ்ணரை ரெப்ரசன்ட் பண்றாரு. அவர் தான் இப்போ கிருஷ்ணத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நமக்கு வழி காட்டுகிறார். ஸோ அந்த மாதிரி இருக்கிற குருக்கள் யாரும் வந்து ஒரு காலம் நான் தான் கடவுள் சொல்றதே கிடையாது. எல்லாரும் சொன்னா யாரும் சர்வெண்ட் ஆஃப் த லார்ட் தான் சொல்லுவாங்க. நான் கடவுளுடைய சேவகன் தான் அந்த குருக்கள் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த குரு பணிவு, ரெண்டாவது அவர்களுடைய ஸ்தானத்தை அவர்கள் நன்றாகவே தெரியும். அதை விட்டுட்டு நான் தான் குரு, நான் தான் எதுன்னு சொல்றவங்க கண்டிப்பாக அறிவில்லாதவர்கள். அந்த மாதிரி வந்து ஒரு பக்குவமான குரு வந்து சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் குருன்னு கூப்பிடவே முடியாது, அவங்களுக்கு தகுதி கிடையாது. ஓகே. ஆனால் நம்ம ஒரு பக்தருக்கு தார்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் குருவின் துணை கண்டிப்பாக அவசியம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். இது நம்ம எந்த இலக்கியம் பார்த்தாலும், நம்ம பகவத்கீதை இருந்தாலும் சரி, பாகவதத்தில் இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து இதுதான் சொல்லுவோம், குருவோட ஒரு துணை தேவை. குருவோட துணை இருக்கும் பொழுது இந்த ஜீவாத்மா வந்து கிருஷ்ணரை தன்னுணர்வு பெறுவதற்கும் கிருஷ்ணன் சென்றடைவதற்கும் வந்து வழி அவருக்கு தென்படும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவர் தன்னை ஒரு ஆத்மா. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். மாயாவாதத்துக்கும் நமக்கு ஒரு இது தட் இஸ் ஒவ்வொரு ஆத்மாவும் வந்து டிஃப்ரெண்ட். ரெண்டு ஆத்மா வந்து சேம் கிடையாது. இப்போ எனக்குள்ள இருக்கிற ஆத்மா வந்து அது டிஃப்ரெண்ட், உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மா டிஃப்ரெண்ட். கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர்ல இருந்து நம்ம தோன்றினாலும் ஒவ்வொரு விண்ணப்பகுதியும் வந்து டிஃப்ரெண்ட். அதுக்கு ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் இருக்கு. அதனால்தான் நம்ம வந்து இங்க இந்த பூமியில நம்ம வந்து பிறந்திருக்கோம். அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்துல நம்ம மனதுக்குள்ள அந்த ஜீவாத்மாவுக்கு ஒரு இச்சை, எனக்கு இது இருக்கு, இது அனுபவிக்க வேண்டும், இல்லை தெரிஞ்சிக்க வேண்டும் சொல்லும்போது அதை அந்த அனுபவிக்கிறதுக்கு தான் நம்மள இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வந்து நமக்கு இந்த பிறப்பெடுத்திருக்கோம். நம்ம இல்லாட்டி நம்ம எங்க இருப்போம்? கோலோக விருந்தாவனத்துல தான் இருப்போம். நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு தெரியல. இது இப்போ டோட்டல் இதுல பார்த்தோம்னா தட் இஸ் இந்த கோலோக பிருந்தாவனம், வைகுந்தம் இருக்கு இல்லையா, கிருஷ்ணருடைய இடம் இருக்கு இல்லையா, அது வந்து 3/4 ஆஃப் த டோட்டல் ஸ்பேஸ். 3/4 பாகம் அங்கதான் இருக்கா. நிறைய பேர் அங்கதான் இருக்காங்க. இந்த 1/4 பாகம் ஆளுங்க தான் நம்ம எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்கு. இந்த உயிர் வாழ்க்கை இங்கே வந்து கிருஷ்ணரை வந்து அவர் மேல என்வி, கிருஷ்ணர் இதெல்லாம் அனுபவிக்கிறேன், நானும் எப்படி அனுபவிச்சு பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு மனசுல தோணி அந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் தான் இங்க இந்த பிரபஞ்சத்துல நம்ம இருக்கோம், அந்த பௌதிக உலகத்துல இருக்கோம். ஸோ அப்படி வரும்போது இந்த மீண்டும் கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும் என்றால் அதற்கு நம்ம கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்திக் கொண்டு செயல்களை செய்து, நான் சொல்லுவேன் இல்லையா, நமக்கு அந்த விசா கிடைக்கணும். மனசுல வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இருக்கும்போதுதான் மீண்டும் நமக்கு சென்றடைய முடியும். ஸோ இந்த தனித்தன்மையான ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் வந்து கிருஷ்ணரை சென்று அடையிறதுக்கு தன்னுணர்வு ரொம்ப இம்பார்ட்டன்ட், பக்தி தொண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஸோ அது இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு இந்த மெசேஜ் ரொம்ப கிளியர். ஒரு குருவோட துணை தேவை. அதே மாதிரி பரமாத்மா வந்து ஞானம் வந்து ரொம்ப முக்கியம். ஞானம் என்றால் என்ன? இந்த உடல் இல்லை, நான் வந்து உடல் அல்ல,
என்றதும், ரெண்டாவது பரமாத்மா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர். அவருக்கு நிகர் யாரும் இல்லை. இந்த ஞானம் நமக்கு மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 17 படிக்கும். நான் படிக்கவா பிரபுஜி? படிங்க மாதாஜி. தத் புத்தயஸ்தத் ஆத்மானஸ்தன்னிஷ்டாஸ்தத் பராயணாஹ கச்சந்த்ய புனராவிருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாஹ. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலை நிறுத்தப்படுகிறதோ அப்போது பூர்ண ஞானத்தினால் அவன் தனது களங்கங்களில் இருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். பொருளுரை: திவ்யமான பரதத்துவம் பகவான் கிருஷ்ணரே. மொத்த பகவத்கீதையும் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்னும் அறிவிப்பை மையமாக கொண்டதாகும். எல்லா வேத இலக்கியங்களின் விளக்கமும் இதுவே. பரத்தை அறிந்தவர்களால் பரம உண்மையான பரதத்துவ என்பது பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று பரமனை அறிபவர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பூரணத்தின் இறுதி சொல் பகவான் எனப்படும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளே. அவரை மிஞ்சியவர் யாரும் இல்லை. பகவானே கூறுகிறார்: மத்த பரதரம் நாண்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய. அருவ பிரம்மனை தாங்குவதும் கிருஷ்ணரே. பிரம்மனோ ஹி பிரதிஷ்டாகம். எனவே எல்லா வழிகளிலும் கிருஷ்ணரே பரதத்துவம். எவனொருவனது மனம், புத்தி, நம்பிக்கை, புகலிடம் ஆகியவை எப்போதும் கிருஷ்ணரிடம் உள்ளதோ, வேறு விதமாக கூறினால் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லாவித களங்கங்களும் நீக்கப்பட்டு பரதத்துவத்தை பற்றிய அனைத்திலும் பூரண ஞானத்துடன் உள்ளான். கிருஷ்ணரிடம் இருமை, ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்தன்மையும் உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டுள்ள கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலை நிறுத்தப்படுகிறதோ அப்பொழுது பூர்ண ஞானத்தினால் அவன் தனது களங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். தட் இஸ், கிருஷ்ணருக்கு அவன் எல்லாம் சமர்ப்பித்து அந்த பூர்ண ஞானம், கிருஷ்ணர் தான் எல்லாம் அப்படின்னு அந்த பூர்ண ஞானம் கிடைக்கும் போது அவன் முற்றிலும் தூய்மை அடைகிறான். அப்போ விடுதலை பாதை என்றால் என்ன? தட் இஸ் லிபரேஷன். இந்த பௌதீகத்திலிருந்து விடுதலை பெற்று நேராக கிருஷ்ணலோகத்துக்கு செல்ல அவனுக்கு முன்னேற முடியும் அப்படின்ட்டு தெரியாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹைலைட் பண்ணிருக்கலையா? திவ்யமான பரதத்துவம் பகவான் கிருஷ்ணரே. மொத்த பகவத்கீதையும் கிருஷ்ணரே பகவான், பரம பகவான் என்று அறிவிப்பை மையமாக கொண்டதாகும். ஸோ பகவான், இந்த பகவத்கீதை ஃபுல்லா நமக்கு என்ன சொல்லியிருக்கு? தட் இஸ், கிருஷ்ணர் தான் பரம பகவான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. சொல்றேன், நம்ம எல்லா வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ், எல்லா முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? கிருஷ்ணர் தான் இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்னு. ஸோ அதுல எந்த விதமான டிபேட்டோ, எந்த விதமான ஒரு ஐயமோ, டவுட்டோ யாருக்கும் வர வேண்டிய அவசியம் கிடையாது. யார் சொல்ற? இதுல சொல்லியிருக்கு, ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்கு. இப்போ நம்ம எப்பவும் யாராச்சும் ஒருத்தர் நான் தான் கடவுள், இல்ல இவர் தான் கடவுள் யாரான்னு சொன்னா சிம்பிள் கொஸ்டின் ஒன்று கேட்க வேண்டியது. எங்க யார் சொன்னா, எங்க எழுதியிருக்கா, எங்க காமிங்க அப்படின்னு சொன்னா கிளியர் கட்டா நோபடி கேன் ஈவன் ஷோ யூ தட். பாத்தீங்கன்னா மற்ற ரிலீஜியன்ஸ் இருக்காங்க, மற்ற ரிலீஜியன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஐ ஆம் த காட்ன்னு வேற எந்த ரிலீஜனும் சொன்னது கிடையாது. என்ன சொல்லுவாங்க? ஐ ஆம் த ப்ராஃபெட். ப்ராஃபெட் அப்படின்னா கடவுள் தூதர் இல்லையா, அந்த ப்ராஃபெட், மெசஞ்சர் ஆஃப் காட். அதே மாதிரி இன்னொரு ரிலீஜன் என்ன சொல்ல? ஐ ஆம் த சன் ஆஃப், இல்லையா, இது சன் ஆஃப் கிரைஸ்ட், சன் ஆஃப் காட், கடவுளுடைய புத்திரன் அப்படின்ட்டு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா மற்ற எந்த ரிலீஜனா இருக்கட்டும், என்ன ஃபாலோ பண்றவங்க எல்லாரும் அதுல அந்த ரிலீஜனை ப்ரொபகேட் பண்ணவங்க எல்லாம் ஒருத்தர் கூட ஐ ஆம் காட் சொன்னதே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு தெரியும்
ஏன்னா அந்த ரிலிஜனை தொடக்கம் குறித்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த ஞானம் உண்டு. ஸோ அவர்கள் வந்து யார் ஒரு காலம் வந்து they are not questioned the situation of Krishna. ஸோ நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் வெரி கிளியர்லி கிருஷ்ணரை சொல்லியிருக்கார். கிருஷ்ணர் திருவாயால் தான் இந்த பகவத்கீதையை உச்சரிக்க. அவரே வந்து இஸ் டெமான்ஸ்ட்ரேட்டிங் அண்ட் இஸ் சேயிங் ஐ ஆம் த இது பரம பகவான் நானே அப்படின்னு கிளியரா சொல்றாரு. ஸோ வேற எந்த டவுட்டும் யார் மனசுலயும் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதுல இருந்து நமக்கு நான் அப்போ சொன்ன மாதிரி நோபடி இஸ் ஈக்குவல் டு ஆர் அபவ் கிருஷ்ணா. இது நம்ம தெரியும். இது தெரியாதவர்கள் வந்து அறியாமையில் இருக்கிறவர்கள் தான் தவிர இல்லை வந்து கிருஷ்ணரை பற்றி நம்பிக்கை இல்லாதவர்கள் ஏத்திஸ்ட் இவங்களுக்கெல்லாம் தான் இந்த உண்மை மேல உண்மையே தெரியாதவர்கள். பாக்கி எல்லாருக்கும் அந்த அறிவு இல்லவர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. அது ரொம்ப முக்கியம். ஸோ கிருஷ்ணர் நிலை அப்படின்னா 3 நிலையில் இருக்கு இல்லையா? சரி, நமக்கு தெரியும். பிரம்மன், பரமாத்மா, பகவான். யாராச்சும் சொல்ல முடியுமா, எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சுருக்கமா? பிரம்மன்னா என்ன, பரமாத்மா என்ன, பகவான்னா என்னன்ட்டு 3 நிலை கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. பிரம்மன் என்றால் எங்கும் வியாபித்திருக்கிறவர் வந்து பிரம்மன் சொல்லும் பிரபுஜி. எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளையும் எல்லா பொருள்களையும் வியாபித்திருக்கிறவர் பிரம்மன். பரமாத்மா என்பது உயிர்வாழிகளின் இதயத்தில் இருப்பவர் பரமாத்மா. பகவான் என்பது புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர். 3 பேரா பிரபுஜி? இல்ல பிரபுஜி, எல்லாமே ஒண்ணுதான். எல்லாமே ஒண்ணுதான் பிரபுஜி. எல்லாமே ஒண்ணுதான். ஓகே, வேற யாராச்சும் பிரபுஜி சொன்னதை ஆட் பண்ண விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரம்மனை வந்து நம்ம வந்து சன் ரேஸ்க்கு வந்து கம்பேர் பண்ணலாம் பிரபுஜி. ஓகே, அப்படின்னா கொஞ்சம் என்னன்னு சொல்ல முடியுமா? அந்த சூரிய ஒளி, சூரியன்ல இருந்து வர அந்த ஒளி வந்து பிரம்மன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பரமாத்மா அப்படிங்கிறது அந்த சூரியனுடைய அந்த வெளிப்பக்கம், அத வந்து நம்ம வந்து பரமாத்மான்னு சொல்லலாம். அந்த சூரியன் தான் வந்து பகவான் அப்படின்னு சொல்லலாம் பிரபுஜி. மூணுமே ஒண்ணுதான் பிரபுஜி. ஆனா இதுல இருந்து இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னா, சூரிய பிளானட் இல்லையா, அந்த பிளானட் இருக்கு, சூரிய கிரகம், அதுதான் வந்து உண்மையானது இல்லையா? சூரியன் அந்த கிரகத்துல இருந்து தான் என்னது, கிரகத்துல மேற்பகுதி இல்லையா, அந்த டிஸ்க்னு சொல்றது, இந்த மேல் பகுதி வந்து அந்த கிரகத்திலிருந்து உருவானது தான். ஆனா அந்த கிரகம் கிடையாது, முழுமையானது கிடையாது. கிரகம் தான் முழுமையானது. அந்த மேல இருக்கிற அந்த டிஸ்க்னு சன் டிஸ்க்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து டிஃப்ரெண்ட் இல்லையா, அது முழுமை கிடையாது. ஆனால் அந்த இதோடைய அந்த சூரிய கிரகத்திலிருந்து உண்டாயதுதான், அதோடைய பகுதி தான். அதே மாதிரி சூரிய ஒளின்னு சொல்லும்போது அந்த ஒளி எங்கிருந்து வந்தது? சூரியனிலிருந்து வந்த ஒளி. அந்த துகள்கள் பார்த்தீங்கன்னா சூரியனோட துகள்கள் தான். ஆனா துகள்களை வந்து சூரியன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது முழுமை கிடையாது. அதே மாதிரி தான் இந்த 3. பிரம்ம நிலை அப்படின்னு சொன்னா சூரிய ஒளி மாதிரி அந்த துகள்கள். இட்ஸ் ஒன்லி எப்படி அந்த ஒளி வருது? இந்த பகவானுடைய தேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி துகள்கள் தான் அது. ஸோ பகவானா அது அப்படின்னா இல்லை, துகள்கள். இட் இஸ் இப்போ நம்ம அதனாலதான் இந்த அருவவாதிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நான் வந்து அவங்க இது ஒத்துக்கிறாங்க. தட் இஸ் நம்ம எல்லாம் தட் இஸ் ஜீவாத்மா பரமாத்மா, அது ரெண்டுக்கும் அந்த வித்தியாசம் அவங்களுக்கு தெரியும். ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மர்ஜ், இந்த கடவுள் ஒரு எனர்ஜி, நான் வந்து அதை இந்த எனர்ஜியில மர்ஜ் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தட் இஸ் எப்படி நம்ம எல்லாம் உயிர் வாழிகள், நம்மளுடைய தந்தை உயிர் வாழி தான் இருக்க முடியும் இல்லையா, உயிர் வாழியா தான் இருக்க முடியும். இட் கேனாட் பி எனிதிங் எல்ஸ், கேனாட் பி அன் எனர்ஜி. ஸோ இது காமன் சென்ஸ். ஆனால் மாயாவாத கொள்கை பிரகாரம் வந்து அவர்கள் அந்த துகள்ல சென்று ஒன்றை பார்க்கிறார்கள். ஸோ அண்ட் இட் இஸ் நாட் அ ஃபுல் ரியலைசேஷன் ஆஃப் த லார்ட், பிகாஸ் அது துகள்கள் தான். ஸோ அதுதான் பிரம்ம நிலை. 2வது நிலை பார்த்தோம்னா பரமாத்மா நிலை. அது எங்க நெஞ்சுக்குள்ள இருக்காங்க. அது அந்த யோகிகளுக்கு வந்து யோக சித்திகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து யோகிகள்ல மனதையும் உடம்பையும் எல்லாம் கட்டுப்படுத்தி கடவுளுடைய முழு நிலையை அவர்கள் உணர பார்க்கிறார்கள். அப்போ வந்து அவர்கள் என்ன, துகளில் விட உயர்ந்தவர்கள். ஏன்னால் அவர்கள் 400 ஃபார்ம், நாராயண
உருவில் வந்து இருக்கிற இந்த பகவானை நெஞ்சுக்குள் அவர்கள் they understand that is in their heart, அங்கிருந்து அவர்கள் வந்து they are realizing the God. ஸோ அதை எப்படி ரியலைஸ் பண்றாங்க? புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி, மனதை கட்டுப்படுத்தி எல்லாம் செய்யறது. ஸோ இந்த கட்டுப்பாட்டுல செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் வீழ்ச்சி அடைந்தாலும் அது வந்து அது வந்து வீழ்ச்சி அடைந்துடுறாங்க. மனது கொஞ்சம் கண்ட்ரோல் விட்டு போனாலும் கீழே விழுந்துடுறாங்க, வீழ்ச்சி அடைகிறார். எக்ஸாம்பிள் விஸ்வாமித்திரர் இல்லை, அவர் வந்து பெரிய யோகி, ஆனால் வந்து மேனைக்கு முன்னால வந்து அவர் என்னாச்சு, he fell down இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நிலை. ஏன்னால்தான் வந்து அது முழுமையான இது கிடையாது, தட் இஸ் ரியலைசேஷன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பகவான் ரியலைசேஷன், சன் பிளானட், அந்த பகவான் சொல்லும்போது என்ன, அந்த நிலையில வந்து நம்ம கிருஷ்ணருக்கு உருவம் உண்டு, அவர்கிட்ட நம்ம வந்து இந்த 5 ரசங்கள்ல ஏதாச்சும் ஒரு ரசத்தில் நம்ம அவரோடு வந்து உறவு கொள்ளலாம், ஈடுபாடு கொள்ளலாம். அப்புறம் ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு புரிகிறது. அப்பதான் வந்து நம்ம ஒரு முழுமையான நிலையில் இருக்கிற பகவானை நமக்கு உணர முடியுது. அதனாலதான் பகவான் அப்படின்னு. ஸோ பிரம்மன் வந்து இட்ஸ் ஒன்லி த லோயஸ்ட். ஓகே, ஏன்னா அது வந்து துகள். நெக்ஸ்ட் வந்து பரமாத்மா, அதுவும் வந்து ஃபுல் ரியலைசேஷன் கிடையாது, ஏன்னா வந்து அதுல வீழ்ச்சி அடைய முடியும். மூன்றாவது ஃபுல் ரியலைசேஷன் பார்த்தா எது, அதுதான் பகவான் ரியலைசேஷன். ஓகே, முதல்ல இந்த இது வந்து என்ன, எட்டர்னல். பிரபுஜி சொன்னாரு எல்லா இடத்தையும் பரவி இருக்கு, எல்லா எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா எப்பொழுதும் இருக்கு காரணம் என்னன்னா, அது பகவான்ல இருந்து வர எனர்ஜி தான் இல்லையா, பகவான்ல இருந்து வர துகள்கள் தான் அது பிரம்ம நிலை. அப்படின்போது அது சத் அப்படின்னு சொல்றோம், இட்ஸ் எட்டர்னல். ஓகே, இது பரமாத்மா நிலைன்னு சொல்லும் போது என்ன, நாலேஜ், என்ன அறிவு, கடவுளை பற்றி இந்த அறிவும் சேர்ந்து இருக்கிறது, கடவுள் உருவமானவர் அப்படின்னு அதுவும் அக்செப்ட் பண்றாங்க எல்லாம் வந்து. ஸோ அது சத் அண்ட் சித், தட் இஸ் இட்ஸ் எட்டர்னல் பிளஸ் இட் இஸ் நாலேஜ் ஆல்சோ. அதான் சத் அண்ட் சித் அப்படின்னு. சித்னா நாலேஜ். பகவான் ரியலைசேஷன் தான் சத் சித் ஆனந்தம், பிளிஸ். நமக்கு வந்து அந்த ஆனந்தம் கிடைக்கணும்னா அது பகவான் ரியலைசேஷன்ல தான் நம்ம அதை அடைய முடியும். ஏன்னா அந்த உருவம் இருக்கிற அந்த கிருஷ்ணர் திரிபங்க உருவம் இருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி திரிபங்க உருவம் இருந்து நம்ம வந்து கிருஷ்ணனோடு ஈடுபடுத்த முடியும் இல்லையா. அந்த 5 ரசங்கள் ஏதாச்சும் ஒரு ரசத்துல ஈடுபட்டு கிருஷ்ணனோடு நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது பூர்ணம் அடைகிறது. நம்ம இப்போ கிருஷ்ணர் நம்ம எப்படி வேணா பாவிச்சுக்கலாம் இல்லையா, சாந்த ரசத்திலையா இல்லை வந்து சாக்கிய ரசத்திலையா. அப்புறம் என்ன 5 ரசம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சாந்த ரசம், தாசிய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். கரெக்ட், பெர்ஃபெக்ட். ஸோ நம்ம இது ஏதாச்சும் ஒரு ரசத்தில் கடவுளை நம்ம கடவுளுடன் உறவு கொள்ளலாம், உணர்ந்து கடவுளை உணர்ந்து அவரோட நம்ம உறவு கொள்ள முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ பகவான் ரியலைசேஷன் தான் வந்து பெர்ஃபெக்ட் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். எப்பவும் இது மறக்கக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பேசிக் ஃபவுண்டேஷன். ஒரு பக்தனுக்கு வந்து பக்தன் சொல்லும் போது நமக்கு இந்த உணர்வு எல்லாம் நம்ம மனசுல எப்பவும் இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் கூட எலாபரேட்டா உங்களுக்கு எடுத்து சொன்னேன் அப்போ. ஸோ கிருஷ்ணர் தான் நம்ம வந்து நம்ம புகலிடம் இல்லையா, அவர் தான் நம்ம சார்ந்த. கிருஷ்ணனிடம் வேறு விதமாக கூறினால், எவன் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லா கலங்கங்களும் நீக்கப்பட்டு பரதத்துவத்தை பற்றி அனைத்திலும் பூர்ண ஞானத்தில் உள்ளான். ஸோ he understands Krishna fully. பகவான் இந்த ரியலைசேஷன் அவருக்கு. ஸோ கிருஷ்ணன் தான் ஒரே சமயத்தில் இருமையில், ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்தன்மையும், இஸ் இண்டிவிஜுவல் பட் அட் த சேம் டைம் இஸ் அன்பு உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இது நம்ம என்ன, இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும், அகெயின் கிருஷ்ணர் அவரு தான் வந்து இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் ஹெட் அப்படின்னு நமக்கு தெரியுது. ரெண்டாவது வந்து அவருடைய பிரம்மன் நிலை, சரி பகவான் நிலை தான் வந்து உயர்ந்தது, முழுமையானதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி நம்ம அவருடன் முழுமையாக சரணடைந்து அவருடைய நிலையை, பகவான் நிலையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது
பூர்ணம் அடைகிறோம் அப்படின்ட்டு நம்ம ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு முடிக்கணும்னு பார்க்க முடியல, பரவாயில்ல, நம்ம அடுத்த செஷன்ல முடிச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் இருக்கிற டவுட்ஸ் ஆன்சர் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்குதா? ஹரே கிருஷ்ணா வந்து சரியா கேட்கலையே. அது அவர்கள் கடவுள் நரகத்துக்கு செல்வதற்கும் அவர்கள் கடவுள் ஈடுபடுத்துகிறார் அப்படின்னு ஒரு லைன் வருது. கேட்கல சரியா, சாரிமா. 15 சொல்லுங்க வந்து 15 ஸ்லோகம் என்ன? அதுல வந்து அதுல சுகத்துவத்திற்காக இறைவன் முழுமையான சார்ந்தவள் தான். இறைவன் இச்சையில அவர் சொர்க்கத்துக்கும் நரகத்திற்கும் போகலாம், நரகத்திற்குமே இச்சையால போகலாம். ஒரு மினிட். ஹரே கிருஷ்ணா. ஒரே மினிட், 15 ஸ்லோகம் எடுக்கணும். சொல்லுங்க மாதிரி இதுல எந்த எந்த அந்த டிரான்ஸ்லேஷன்? ஓகே. அச்செயலின் பாவ புண்ணியத்தை ஓகே அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையை ஆத்மாவில் மறைக்கிறதுக்கு காரணம். சோ இந்த இதை மசாஜி பரமபுருஷர் ஏற்பதில்லை, அது டவுட்டா? அதா இல்ல அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு பேர் தள்ளி தள்ளியா? ஓகே. கௌஷிதகி உபநிஷத்து 3.8 போட்டிருக்கல. 3.8 1 minute. என்ன கீழே இருக்கு பிரபுஜி? உயிர்வாழிகள் ஏற்றம் பெறுவதற்காக லாஸ்ட்ல இருப்பது. இங்கே ஓகே. அது இந்த இடத்துல இருக்கு. உயிர்வாழிகள் ஏற்றம் பெறுவதற்காக புண்ணிய காரியங்களில் ஈடுபடுத்துகின்றார். நரகத்திற்கு செல்வதற்காக அவர்களை கடவுள் பாவ காரியங்களில் ஈடுபடுத்துகிறார். ஓகே. கௌஷிதகி உபனிஷத். ஓகே. ஓகே. இதுல என்ன டவுட் மத்தாஜி? இதுல அது நரகத்துக்கு போகும்போதும் கடவுள் ஈடுபடுத்துகிறார். கடவுளே வந்து நரகத்திற்கு போறதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அப்படின்னு. மிஸ்லீடிங். கடவுள் வந்து ஏற்றம் பெறுவதற்காக உதவி பண்றாரு, நரகத்திற்கு போறதும் உதவி பண்றாரு அப்படின்ற மாதிரி. ஆசைப்பட்டுதான் அவர் எதுவா தானே செய்வாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா? அதனால இப்படி சொல்றாங்களா? கொடுக்கறாரு. அவர் வந்து எதற்கும் தடை விதிக்கிறது இல்லை. அவர் வந்து கைட் பண்ணுவாரு. பரமாத்மா வந்து மனதுக்குள்ள இருந்து ஹலோ இது செய்யறது சரியில்லைப்பா, இது வந்து அப்படின்ட்டு மனசுல வந்து ஒரு கைடன்ஸ் கொடுப்பாரு. ஆனால் இந்த ஜீவாத்மா அவருடைய லிமிட்டட் ஃப்ரீடம் வச்சுட்டு அவர் என்ன, இல்ல நான் இதுதான் செய்வேன் அப்படின்னு சொன்னா ஓகே செய்துக்கோ அப்படின்ட்டு. அண்டர்ஸ்டாண்ட் மிஸ்டர்ஜி? ஜீவாத்மாவை பரமாத்மாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கைட் இண்டிகேஷன் கொடுப்பாரு. ஆனா இந்த ஜீவாத்மாவுடைய லிமிட்டட் ஃப்ரீடம் வச்சு என்ன நினைக்கிறாரு அதுக்கு சாங்ஷனும் கொடுத்துருவாரு அவர். ஓகே அப்படின்றார். அப்புறம் அதுல வர்ற பௌஷத்துகள் எல்லாம் வந்து அந்த ஜீவாத்மா வந்து அவருடைய செயலுடைய கர்ம பலனை அவன் அனுபவிச்சுதான் தீரணும். ஹரே கிருஷ்ணா. குட் கொஸ்டின். ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி 5.14ல நீங்க சொன்னீங்க இல்லையா, கிருஷ்ண பகவான் வந்து நம்ம
எல்லாம் பக்தியா இருக்கிறவங்க மேல ஒரு ஒரு படி மேலேயே விருப்பம் கரெக்ட். பாசம் இது ஆமா வச்சிருப்பாங்க. ஆமா அப்படி பாக்குறப்ப அப்போ தப்பு பண்றவங்க மேலயும் பாசம் இருக்குங்கிறது இருக்காங்க பிரபுஜி. கண்டிப்பா கண்டிப்பா. தட் இஸ் அவர் வந்து தப்பு பண்றாங்க இல்லையா? அது தப்பு தெரியாம தப்பு பண்றவங்க ஓகேங்க பிரபுஜி. தெரிஞ்சே ஆமா தப்பு பண்றவங்க. தெரிஞ்சு தப்பு பண்றவங்க வந்து அவங்க அவங்க இந்த பாவச் செயல்களுடைய அவங்க அந்த இதெல்லாம் அனுபவிச்சு ஆகணும். ஹெல்லிஷ் பிளானட்ஸுக்கு போவாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு உருவம் நெக்ஸ்ட் பர்த்ல அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாடி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அனுபவிப்பாங்க. ஸோ ஓகே. இந்த அப்புறம் என்ன, தே வில் ஃபாலோ இன் டு த சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத். ஸோ இந்த 84 லேக் ஸ்பீசிஸ் இருக்குல்ல, அவங்க எல்லாம் வந்து தே லேட் டு அகெயின் கோ த்ரூ எவ்ரி திங். அப்புறம் வந்து வேற வென்னவர் அவங்க வந்து ஒரு டிவோட்டியோடைய அந்த சுகிருத்தி கிடைக்கிற டைம்ல தே கேன் அகெயின் தே வில் அகெயின் கெட் த ஹியூமன் ஃபார்ம். அந்த டைம்ல அவங்களுக்கு ரியலைசேஷன் உண்டாகி அவங்க வந்து கடவுள் இந்த கிருஷ்ண இந்த அஹ், பக்தியில வந்து அவங்க ஈடுபட்டாங்கன்னா மீண்டும் வந்து தே ஹேவ் an opportunity to go to கிருஷ்ணா. ஓகே. அதனால தான் சொல்றாங்க, இஃப் வி ஃபால் டவுன் இம்மீடியட்டா நம்ம வந்து வி மே நாட் கெட் த ஹியூமன் பாடி. இந்த ஓகே. ஹியூமன் பாடி கிடைச்சால் மட்டும் ஈவன் தேவர்களானா கூட வந்து தே கான் டூ திஸ் திங். கிருஷ்ண நம்ம பக்தியில தொண்டு பண்ண முடியாது அவங்களுக்கு. ஏன்னா தேவர்கள் வந்து தேவ் டு ஒன்லி என்ஜாய். ஓகே. ஹையர் பிளானட்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் அதுதான் சிச்சுவேஷன். ஸோ ஒன்லி ஹூ ஆர் born in the was taken birth in the earth, இந்த பூலோகத்துல அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பக்தி தொண்டு பண்றதுக்கு இருக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பாக்கி யாராலையும் முடியாது. நாட் இன் த லோவர் பிளானட்ஸ், நாட் இன் த ஹையர் பிளானட்ஸ். ஓகே. பிரபுஜி இன்னொரு டவுட். நம்ம வந்து நம்ம சொல்றோம் வந்து நம்ம ஆசைப்பட்டு இந்த பௌதிக உலகத்துக்கு மறுபடியும் நம்ம வருவோம் அப்படின்னு. அப்போ நம்ம வந்து முக்தி அடைஞ்சு கிருஷ்ணர் கிட்ட போய் சரணடையணுங்கிறதே ஒரு ஆசையா தானே இருக்குங்க பிரபுஜி. யா. ஸோ ஆசை வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு இது இருக்கு. தட் இஸ் இப்போ கிருஷ்ணருடன் நாம் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது ஆசையோட நிலை என்னன்னா பிரேம, கிருஷ்ண பிரேமையில வந்துடுறோம் நம்ம. அதனாலதான் அந்த ஃபெய்த் இருக்குல்ல, இந்த பக்தி ஸ்டேஜஸ் சொல்றோம் இல்லையா, ஆமாங்க. ஃபைனலா. ஸோ கிருஷ்ண பிரேமையில வந்து வி ஆர் ஃபுல்லி அவுட் ஆஃப் கிருஷ்ணா. அவரை தவிர யாரும் இல்லை. பிகாஸ் என்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்னா ஐ எம் பார்ட் ஆஃப் கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணனுடைய பார்ட் அண்ட் பார்சல் மீண்டும் எனக்கு அவரோட தான் இருக்கணும் அப்படின்ட்டு இட்ஸ் அகேன் இந்த கிருஷ்ண பிரேமையில போறேன் நான். ஸோ அந்த டைம்ல இட் இஸ் நாட் அ டிசைர் பிகாஸ் இட் இஸ் ஸ்டேட் ஆஃப் மை பீயிங். டிசையர் அப்படின்னா லாங்கிங் ஃபார் சம்திங், எனக்கு அது தேவை. பிகாஸ் ஆஃப் மை இந்த ஈகோனால எனக்கு அது தேவை இருக்கு. எனக்கு இதை ட்ரை பண்ணணும், இது எனக்கு வந்து நான் மற்றவனோட பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு தேவை. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் காஸ் ஆஃப் மிசரி. இதெல்லாம் வந்து டிசையர். ஓகே. இதெல்லாம் தான் விட்டுட்டு நம்ம என்ன சொல்றோம், நம்ம த திங் இஸ் யூ ஹாவ் டு சரண்டர் டு கிருஷ்ணா, யூ ஹாவ் டு பிகம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஓகே. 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 தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும் வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஃபைன். அப்போ நம்ம இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எல்லாருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பார்ட்டிசிபேட்டிங். அப்போ நெக்ஸ்ட் ஃப்ரைடே வி வில் அகெயின், சாரி டுடே வி ஆர் ஆன் வெட்னஸ்டே, ஃப்ரைடே வி வில் ஆல் மீட். ஓகே. ஸோ அந்த ஃப்ரைடே 8 o'clock நம்ம ஷாப்பாக மீட் பண்ணலாம். ஏன்னா அது வரைக்கும் வந்து பிரபுஜியோட கிளாஸ் இருக்கும். ஸோ ஃப்ரைடே 8 o'clock onwards we will meet. அன்னைக்கு we will try to complete the chapter 5. Okay. Hare Krishna. Thank you. So closing prayer. Hare Krishna. Vancha kalpatarupyascha kripa sindhubhya eva cha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Ananta Kodi Vaishnavrinda ki jai. Srila Prabhupada ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Bhagavad Gita Bhagavatam ki jai. All glories to the assembled devotees. Hari Bol. Thank you. நம்ம வந்து இப்போ இதோட எண்ட் பண்ணிடுறேன். ஸோ வி வில் மீட்